ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். மெண்டுகோ குட்டு கூட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது தீபாவளிக்கு. எவ்வளோ எக்ஸைட்டாக இருக்கிறீங்க இந்த தீபாவளிக்கு? ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லாட்டா வந்துட்டு புது ட்ரெஸ் வாங்குறதா இருக்கட்டும், புது நகை வாங்குறதோ, இல்லாட்டா வந்துட்டு ஃபேமிலியோடு வந்துட்டு அந்த ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் வந்து ஷேர் பண்ணி அந்த ஒரு சந்தோஷமாக இருக்கட்டும், பட்டாசு கொளுத்துறதா இருக்கட்டும், எத்தனை வயசானாலும் இதெல்லாம் மாறவே மாறாது இல்லையா? எல்லாருக்கும் ஸ்ரீமஞ்சு vlog சபா அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ரொம்ப சேஃபான ஹாப்பியான தீபாவளியாவே கொண்டாடுங்க. ஆல்ரைட், ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ எஸ், என் முன்னாடி வந்துட்டு ஒரு பெரிய பேக்கேஜ் இருக்குது. என்ன பாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அம்மா அப்பா இந்தியாவிலேருந்து தீபாவளிக்காக அனுப்பின பேக்கேஜ் தான் இது. ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அம்மா அப்பா அனுப்புற இந்த பேக்கேஜ் வந்துட்டு எந்த சர்வீஸ் வெளியே அனுப்பியிருக்கிறாங்கன்னா Garudavega தான், இதுவும் Nagercoil தான் இருக்குது. Nagercoilோட அட்ரஸாக இருக்கட்டும், கான்டாக்ட் நம்பராக இருக்கட்டும், எல்லாமே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஏன்னா ஒரு வருஷமும் சரி அவங்களோட சர்வீசஸ் வந்துட்டு நல்லாவே வந்து இம்ப்ரவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்பர் ஆஃப் டேஸ் ஆஃப் ஷிப்பிங் கூட பார்த்தீங்கன்னா முன்னாடி 10 நாள் இருந்துச்சு, அப்புறம் இப்போ 8 நாள் ஆச்சு, 7 நாள் ஆச்சு, அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 to 7 டேஸ்க்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு ஷிப் பண்ணிடுறாங்க. நல்ல நீட்டாகவே ஆக்சுவலி பேக் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்தியாவிலேருந்து எவ்வளவோ பொருட்கள் ஷிப் பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாத்தையும் உடையாமல் நல்லா நீட்டாக ஆர்கனைஸ்டாக எப்படி அங்கே அனுப்புகிறாங்களோ அதே மாதிரி இங்கே வருது. ஸோ நல்ல ஒரு சர்வீஸ். ஸோ Garudavega சர்வீஸ் Nagercoilோடது. உங்களுக்கும் வந்து ஷிப்பிங் சர்வீசஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் செக் பண்ணி பாருங்க. ரைட், நம்ம இப்போ வந்துட்டு அன்பாக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இந்த பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா எனக்கும் இருக்கும், என் தங்கச்சிக்கும் இருக்கும். ஓகேவா? 2 பேரும் ஒரே வீட்டில் தானே இப்போ இருக்கிறோம், அதனால சேர்த்தே வந்துட்டு ஒரே பாக்ஸாக அனுப்பியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி வந்துட்டு இந்த யானை பட்டம் கேட்டிருந்தா. அதனால எங்கள் அப்பா ஆக்சுவலாக ட்ரிவாண்டத்தில் எங்கேயோ ஆர்டர் கொடுத்து இது வாங்கியிருக்கிறாங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நிஜமாக எனக்கு தெரியவே தெரியாதுங்க. அப்பா கிட்ட கேட்டாலும் எப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பட் எனக்கு இது பார்த்ததுல வந்துட்டு எனக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் அப்பா கிட்ட எனக்கும் இதே மாதிரி ஒன்று வாங்கி அனுப்புங்கன்னு இருக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது, நல்ல டீட்டெயில்டு ஒர்க், நல்ல நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ ஹெவியாக கூட இல்லைங்க, லைட் வெயிட் தான். ஸோ இந்த யானை பட்டம் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஓகே, ஸோ குடுடுக்கு வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் நான் யூஸ்வலாக வந்துட்டு இங்கே வாங்குவேன். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு இந்த வின்டர்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹாட் கேசஸ் தான் வேணும். பட் இந்தியாவிலேருந்து அனுப்புகிற பாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது குவாலிட்டி கொஞ்சம் நல்லாவே இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலி ஸ்டீல் கோட்டட், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கோட்டட், நல்ல ஒரு ஹாட் கேஸ் கூட. சீலிங் எல்லாம் இந்த தடவை செம்ம டைட்டு தாங்க, சூப்பராக இருக்குது, நல்ல டைட்டாக தான் இருக்குது. அண்ட் இதோடையே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டியாக ஒரு பாக்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ரைஸ் இதை பாக்ஸ்குள்ளாடியே வச்சுக்கலாம். பக்கத்துலேயே ஏதாச்சும் காய் ஏதாச்சும் எடுத்துட்டு போறீங்கன்னா அதை கூட வந்துட்டு இந்த மாதிரி சைட் பாக்ஸில் வச்சுருக்கலாம், இல்லைன்னா தனியாக கூட வெளியே வச்சுக்கலாம். ஸோ ஒரு குட்டி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்கள் அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இதுக்குள்ளாடியும் எதுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுலேயும் வந்து என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீதருக்கு ஆக்சுவலாக எள்ளுருண்டைன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தனியாக நம்ம கவரில் வச்சோம்னு நினச்சிக்கோங்க, உருண்டை பிடிச்சி வர்றப்போ அங்கேருந்து இங்கே வர்றப்போ எப்படியா உடஞ்சி போயிடும். அதனால எதுக்கு திருப்பி நான் இங்கே உட்காந்து பிடிக்கணுமேனு சொல்லிட்டு அழகாக உருண்டை பிடிச்சி இந்த பாக்ஸ்குள்ளாடியே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாக்ஸ்குள்ளாடியே போட்டு வச்சுருக்குறாங்க. ஸோ எள்ளுருண்டை இது ஒன்றா, இது ஆளுக்கு ஒவ்வொரு பாக்ஸு, ஆராதியாவுக்கு ஒரு பாக்ஸு, அதுக்கப்புறம் தித்யாவுக்கு ஒரு பாக்ஸு. ஸோ இது ஒரு லஞ்ச் பாக்ஸ். இது ஒன்றா, 2 பேருக்குமே இந்த தடவை ஒரே கலர் தான், ஒரே கலர் ஒரே மேக், கொஞ்சம் கூட வித்தியாசம் கிடையாது. ஏன்னா வித்தியாசம் வந்துருச்சு அப்புறம் 2 பேருக்குள்ள பஞ்சாயத்து தீக்கிறது கஷ்டமாக இருக்கும். அண்ட் அவ பாக்ஸ்குள்ளாடியும் ஏதோ இருக்குது, என்னதான் அவ பாக்ஸ்குள்ளாடி என்ன போட்டிருக்காங்கன்னா ஒரு லட்டு போட்டிருக்கிறாங்க, ராமலக்ஷ்மி ஸ்வீட்ஸ் லட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குடுடுக்கு வந்துட்டு இப்போ பரதநாட்டியம் கற்றுக்குறாங்க. அதனால அந்த பரதநாட்டியம்க்கு வந்துட்டு கண்டிப்பாக அந்த சைடு துப்பட்டா கட்டி விடுவாங்க இல்லையா? ஸோ வீட்டில் என்கிட்ட இருக்கிற துப்பட்டாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம லெஹங்காவோடது அந்த மாதிரி தான் இருக்குது. சல்வாரோடதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறது இல்லையா? ஸோ அதனால் அவங்க டான்ஸ் கிளாஸ்லேயே வைக்க முடியாது. வீட்டில் இருந்து நான் வந்து எங்களோட பழைய 2 துப்பட்டா இருக்கும் இல்லையா? ஸோ அது அனுப்ப சொல்லியிருந்தேன். ஸோ அதை அனுப்பியிருக்கிறாங்க 2 பேருக்கும். அப்புறம் எஸ்
குட்டுக்கான தீபாவளி ட்ரெஸ். நான் இந்த தடவை வந்துட்டு எங்கள் அம்மா அப்பா கிட்ட 2 பேர்கிட்டே தயவு செய்து பட்டுப்பாவடையே எடுக்காதீங்கன்னு இருக்கேன். எதுக்குன்னா இவங்களோட கிளாசெட் ஃபுல்லாகவே பட்டுப்பாவடை ஆயிடுச்சுங்க. அதுவும் ஆக்சுவலாக நம்ம எப்போதுமே நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் உள்ள அந்த டக் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா. எதுக்குன்னா கொஞ்சம் சின்னதாகிட்டாலும் நம்ம அதை ஃபியூச்சரில் வந்துட்டு அதை பிரித்து விட்டுக்கலாம், கொஞ்ச நாள் போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு என்னென்னா நம்ம வந்து எப்போமாச்சு தான் அந்த பட்டுப்பாவடை போடுறோம். ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல், அது வின்டருக்கெல்லாம் எப்போவுமே இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு சுத்தமாகவே போட முடியாது. அவ்வளோ கோல்டாக இருக்கிறதுனால நம்ம டபுள் லேயர் இருக்கிற ட்ரெஸ் தான் போடணும். இந்த சம்மர் டைமில் ஏதாச்சும் கோயிலுக்கு போகிறது அந்த டைமில் மட்டும்தான் அந்த ஒரு பட்டுப்பாவடை மேபி லைக் ஒரு வருஷத்தில் ஒரு 2 வாட்டி போடுறோமா 3 வாட்டி அவ்வளோதான். ஸோ மற்ற நேரம் ஃபுல்லாக அது க்ளாசெட்லேயே தான் இருக்குது. அதுக்கு எதுக்கு அவ்வளோ காசு போட்டு நம்ம வாங்கணும் இல்லையா. ஸோ நான் இந்த தடவை வந்துட்டு குருடுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி மாடர்னாக இருக்கிற ஒரு சல்வார்ஸோ இல்லாட்டா வந்துட்டு ஸ்கர்ட்ஸ் மிடிஸ் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து டாப் அண்ட் மினி ஸ்கர்ட்ஸ் எடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் இதோட டாப். நல்ல ஒரு வெல்வெட் டாப். அதில் வந்துட்டு ஒரு ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஹேண்டுன்னு தான் நினைக்கிறேன். ஃபுல்லாக 3/4 ஹேண்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம் 3/4. அண்ட் இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இந்த டியூட்டி ஃப்ரூட்டி ஸ்கர்ட்ஸ் இருக்குது இல்லையா, அது ஒயிட் ஸ்கர்ட் கொடுத்துருக்குறாங்க. 2 பேத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கிற ட்ரெஸ் தான். நல்லா க்யூட்டாகவே இருந்துச்சு 2 பேத்துக்கும். இது ஒருத்திக்கா அதே மாதிரி இன்னொருத்திக்கும் அதே கலரில் அதே ட்ரெஸ் தான், அதே சைஸ்லேயே கிடச்சிருச்சு. ஸோ இதுதான் குடுகோட ட்ரெஸ், தீபாவளி ட்ரெஸ்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கர்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அதே அந்த டியூட்டி ஸ்கர்ட்ஸ் இருக்கும்ல, டுட்டு ஸ்கர்ட்ஸ் இது. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆக்சுவலாக போத்தீஸில் தான் எடுத்துருக்குறாங்க. ஸோ அங்கேயே பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்ஸில் குட்டி குட்டி மினி ஸ்கர்ட்ஸ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருந்தாங்க. அதனால் அதில் இன்னும் 2 ஸ்கர்ட்ஸ் கூட எடுத்துருக்குறாங்க. ஸோ ஒருத்திக்கு பிங்க்கு, அப்புறம் இன்னொருத்திக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் மேலே வந்துட்டு ஏதோ ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ட்ரெஸ்ஸு யூஸ்வலாக எங்களுக்கு எடுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் இருக்கிற போத்தீஸில் தான் எடுப்பாங்க. இந்த வருஷம் அங்கே தான் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நாங்கள் லைக் சாரீ, சல்வார்ஸ், அதுக்கப்புறம் குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் நான் வீடியோ காலில் கூட நான் பார்த்துட்டு இருந்தேன். நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் தான். பட் எனக்கு வந்துட்டு அவங்க ஒரு சீசனுக்கு மட்டும் லைக் ட்ரெடிஷ்னலாக மட்டுமே போகாமல் மிக்ஸ்டாக இதெல்லாம் கோயிலுக்கு கூட அங்கே போட்டுக்கலாம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வாங்குங்கன்னு ஸ்கூலுக்கும் போட்டுக்கலாம் அவங்க. ஸோ எஸ், அவங்களுக்கு வந்து தீபாவளி குடுகோட தீபாவளி ட்ரெஸ் அது. நெக்ஸ்ட் இது வந்து ஸ்ரீதரோட தீபாவளி ஷர்ட்டு. யூஸ்வலாக இந்தியாவில் இருந்துட்டு அம்மா அப்பா இவங்களுக்கெல்லாம் பேண்ட் வாங்க மாட்டாங்க. இதுக்குன்னா பேண்ட்டோட சைஸ் நம்ம யூஎஸ்லேயும் இந்தியாலேயும் வந்துட்டு ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்கும், கரெக்டாக அமையாது. அதனால் எப்போதுமே ஷர்ட் மட்டும் வாங்கி அனுப்புவாங்க. பேண்ட் வந்துட்டு நாங்கள் இங்கே வாங்கிப்போம். ஸோ இதுவும் போத்தீஸில் தான் வாங்கினாங்க. நல்ல ஒரு டார்க் மெரூனில் வந்துட்டு ஃப்ளாரல் பேட்டர்ன் போட்டிருக்க மாதிரி. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி தான் ட்ரெண்டிங்கில் இருக்குதுங்கிறாங்க. முன்னாடியெல்லாம் வந்துட்டு பிளெயினில் செக் ஷர்ட்ஸ் அது மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. ஸோ இப்போ வந்துட்டு இந்த ஃப்ளாரல் டிசைன்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு குட்டி குட்டியாக இந்த டாட் போட்ட டிசைன்ஸ் அதுதான் அதிகமாக இருக்குன்னாங்க. பட் ஸ்ரீதருக்கு என்னென்னா இந்த கலர் ரொம்பவே பிடிச்சது. நல்ல ஒரு லைட் மெரூன் அண்ட் கிரே மிக்ஸ்டான ஒரு கலரு. அவருக்கு ஒரு ஷர்ட். நெக்ஸ்ட்டு எஸ், எனக்குள்ள ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா என்கிட்டயே வந்துட்டு ட்ரெஸ் தீபாவளிக்கு ட்ரெஸ் இருக்குது. ஆக்சுவலாக நான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட வாங்காதீங்க, எனக்கு இருக்குதுன்னு சொன்னேன். ஆனால் அவங்க வந்து இப்போ ஆலியா கட்டில் எனக்குமே சரி என் தங்கச்சிக்குமே சரி 2 பேருக்குமே ஆலியா கட்டில் வந்து ஒரு இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறது ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் ஆலியா கட் தான். ஸோ அதில் வந்து போத்தீஸில் ஆக்சுவலாக நிறைய தேடி பார்த்ததில் வந்துட்டு ஃபுல்லாகவே ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. பட் லக்கிலி எனக்குன்னு சொல்லிட்டு அங்கே கடையில் வந்து இந்த மாதிரி 2-3 கலெக்ஷன்ஸ் வச்சுருக்குறாங்க. ஸோ இது வந்துட்டு நல்ல ஒரு டர்க்விஷ் ப்ளூ அண்ட் க்ரீன் மிக்ஸ்டான ஒரு கலரில் ஒரு சல்வார், ஒரு குர்தா. ஆக்சுவலி எனக்கு இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி வந்துட்டு நம்ம கொஞ்சம் சைடில் ஏதாவது ஸ்டிச் பண்ணுற பட்டி டிங்கரிங் வேலை பண்ண வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியலை. அண்ட் இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி வந்துட்டு ஒயிட் லெகின்ஸ் அதுவும் எடுத்துருக்குறாங்க. கோல்டன் லெகின்ஸ் கூட இதுக்கு நல்லா தான் இருக்கும். அடுத்தால பார்த்தீங்கன்னா கொலுவுக்கு வைக்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் பொம்மை இப்போ வாங்க சொல்லலை. பட் ஏதாச்சும் இந்த 1-2 முக்கியமான பொம்மை எல்லாம் இருக்கும் பாருங்க. மரப்பாச்சி பொம்மை, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த தஞ்சாவூர் பாட்டி தாத்தா, அதெல்லாம் எங்கேயாச்சும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேடி வைங்கன்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ அதனால வந்து எங்கேயோ ஒரு கடைக்கு போனப்போ இந்த மரப்பாச்சி பொம்மை இருக்கும் இல்லையா, ஸோ அது பார்த்துருக்குறாங்க. பட் அதில் மட்டும்தான் ஒரே ஒரு இது, இந்த மரப்பாச்சி தாத்தாவோட கை வந்து
லைட்டாக உடஞ்சிருச்சு. ஐ திங்க் இது வந்துட்டு கம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறது தான். ஸோ அதனால் அதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து மரப்பாச்சி தாத்தா. இந்தியாவிலேருந்து என்ன இந்த மாதிரி கொலு ஐட்டம்ஸ் வந்து அனுப்புறது ரொம்பவே கேர்ஃபுல்லாக தான் அனுப்பணும். அதுக்கெல்லாம் வந்து நம்ம கேரண்டியெல்லாம் கொடுக்க முடியாது, உடஞ்சி தான் வரும். பட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட வேண்டியது அவ்வளோதான். ஸோ இதுதான் மரப்பாச்சி தாத்தா. அதுக்கப்புறம் இது வந்துட்டு மரப்பாச்சி பாட்டி. நான் எங்கள் வீட்டில் ஆக்சுவலாக ஒரு மரப்பாச்சி பொம்மை இருந்ததுங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. லைக் எனக்கு ஞாபகம் இருக்குது, நானும் என் தங்கச்சி உட்காந்து அந்த பொம்மையை வச்சு தான் விளையாடுவோம். அதுக்கு நிறைய டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணி பொட்டு மேக்கப் எல்லாம் போட்டு வச்சுருந்தோம். நான் அந்த பொம்மையை தான் கேட்டிருந்தேன், எனக்கு அதே பொம்மையை எனக்கு வந்துட்டு அனுப்பிவிடுங்க அப்படின்னு. பட் நாங்கள் இப்போ விளையாடுறது இல்லாதனால அந்த பொம்மையை எங்கே போட்டாங்கன்னு எங்கள் அம்மாவுக்கே ஞாபகம் இல்லை. சரி ஓகே, நான் கடையில் பார்க்குறேன் அதே மாதிரி பொம்மை இருக்குதானே. பட் அந்த மாதிரி அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி மரப்பாச்சி பொம்மைங்கெல்லாம் கிடையாது, இப்போல்லாம் இந்த மாதிரி தான் வருது அப்படின்னாங்க. சரி ஓகே வாங்கிக்கோங்க, ஏதாவது ஒன்று வாங்கிக்கோங்கன்னு. ஸோ இது நல்லா இருக்குது. இதை மட்டும் லைட்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதும், அவ்வளோதான். இது ஒன்று நம்ம வாங்குவோம். இன்னும் கொலு கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய நம்ம வாங்க வேண்டியது இருக்குது. வாங்குறப்ப நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அதை அட்ரெஸ் எங்கெல்லாம் வாங்குறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது ஒரு பொம்மை. அப்போ இப்போ ரீசெண்டாக திருப்பதிக்கு போயிருந்தாங்களா. ஸோ அங்கே போகிறப்போ இந்த திருப்பதி பெருமாளோட முகம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. எனக்கு ஒன்று, ஆக்சுவலாக 2 இருக்குது இதில். எனக்கு ஒன்று, என் தங்கச்சிக்கு ஒன்று. திருப்பதிக்கு போகிறப்பெல்லாம் ஏதாச்சும் ஒன்று டுக்கு விளையாடுறதுக்கு எதாவது வாங்குவாங்க. இல்லைட்டா எங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பொருள் தான் நான் வாங்க சொல்லுவேன், பெருசாக எதுவுமே வாங்காதீங்க. பிகாஸ் அங்கேருந்து இங்கே அனுப்புகிறப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், நமக்கு கேரண்டியே கிடையாது எது நல்லா வரும் எது உடஞ்சி வரும். எவ்வளோ நல்ல பேக்கிங் சர்வீசஸாக இருந்தாலும் அஃப்கோர்ஸ் உடையத்தான் செய்யும். ஸோ அது எது வாங்கினாலுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்குங்க. அதனால் இந்த தடவை வந்துட்டு இந்த ஒரு பெருமாளோட முகம் வாங்கியிருக்கிறாங்க. பட் ஒன்றும் டேமேஜ் எல்லாம் இல்லை, நீட்டாக அப்படியே தான் அனுப்பியிருக்கிறாங்க. எல்லாமே நல்ல துணியில் வந்துட்டு நல்லா டைட்டாக பேக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால சேஃபாக வந்திருக்கேன். ஸோ இது ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. நல்ல முகம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பளிச்சுன்னு நல்லா இருக்கிறாரு. நல்ல பிளாக் மெட்டல் கோட்டிங்கில் இந்த கோல்டன் பெயிண்ட்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, நல்லாயிருக்கு. ஸோ எனக்கு ஒன்று, என் தங்கச்சிக்கு ஒன்று. ஸோ தீபாவளிக்கு இந்த வருஷம் நம்ம வீட்டில் பெருமாள் இருக்கிறார். அடுத்தால பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்தியாவில் இருக்கிறப்ப, இந்தியாவிலேருந்து இங்கே வர்ற இப்போ நான் இந்தியா ட்ரிப் இருந்தேன் பாருங்க. அப்போ வந்து ரொம்ப நிறைய கடையில் வந்து நம்ம மண் சட்டி எல்லாம் வாங்கணும்ல, அந்த கடையிலே நான் கேட்டிருந்தேன் எனக்கு இந்த மாதிரி சிரட்டையில் பண்ண கரண்டி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். பட் அன்னைக்கு வந்து அவைலபிளாக இல்லை. அதனால் எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு பண்ணேன், எங்கே போனாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி கரண்டி பார்த்தீங்கன்னா எனக்கு வாங்கி வைங்கன்னு. அதனால அதில் ஒரு கரண்டி பார்த்துருக்காங்க. எனக்கு ஒன்று, என் தங்கச்சிக்கு ஒன்று. நான் இது வரைக்கும் இது யூஸ் பண்ணது கிடையாது, எங்கள் வீட்லேயும் யூஸ் பண்ணது கிடையாது. பட் எனக்கு வந்து இது யூஸ் பண்ணணும்னு ஒரே ஆசை. சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே. இது பார்த்தீங்கன்னா அந்த தேங்காவோட மூடி சிரட்டை அது, அதுக்கப்புறம் இங்கே ஒரு குச்சி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் 2 வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி இந்தியாவிலேருந்து வந்த பேக்கேஜ் அந்த இதெல்லாம் நான் உங்களுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். எனக்கு லெவிஸ்டா காஃபி, அதுவும் இந்தியாவில் உள்ளதுன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ அதில் வந்து ஒரு லெவிஸ்டா காஃபி பவுடர், அப்புறம் இந்த மாதிரி ஒரு டப்பா அனுப்பியிருக்கிறாங்க. இந்த காஃபி பவுடர் இருந்ததுன்னா எனக்கு ஆக்சுவலி சான்ஸே இல்லைங்க, சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணாதவங்க வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ நான் ஒரு காஃபி அடிக்ட். ஸோ காஃபி எவ்வளோ குடித்தாலுமே எனக்கு ஆக்சுவலாக காஃபி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு நாளைக்கு எத்தனை காஃபினாலும் என்னால் குடிக்க முடியும். ஸோ அதுக்காகவே நான் வந்துட்டு லெவிஸ்டா காஃபி பவுடர் கேட்டிருக்கேன். எனக்கு என்னென்னா இங்கே இருக்கிற காஃபி பவுடர்ஸோடு இது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃபில்டர் காஃபி ப்ளஸ் இன்ஸ்டன்ட் காஃபி ரெண்டும் மிக்ஸ் பண்ண ஒரு டேஸ்ட்டு. ஸோ அதுக்காகவே லெவிஸ்டா காஃபி பவுடர் வாங்க சொன்னேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி. போன தடவை பேக்கேஜில் எப்படியோ வந்துட்டு இந்த மணத்தக்காளி மிஸ் ஆகிடுச்சு, அதுக்கு பதிலாக அந்த சுண்டவத்தல் அதெல்லாம் அனுப்புனாங்க. ஸோ அந்த மணத்தக்காளி கேட்டிருந்தேன். வத்த குழம்பு இதெல்லாம் வைக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லது கூட, ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் உடம்பு கூட இது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் மணத்தக்காளி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மசால் கடலை ஸ்நாக்ஸ் கொஞ்சம் நிறையவே தான் இருக்குது. ஏன்னா நானும் இருக்கிறேன், என் தங்கச்சியும் இருக்கிறா இல்லையா. ஸோ அதனால் 2 பேத்துக்கு சேர்த்தே தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா மசால் கடலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ரவுண்டு முறுக்கு, கலர் ஆரஞ்சு கலரில் இருக்கும் இல்லையா, அந்த ரவுண்டு முறுக்கு. சரா இதெல்லாம் நான் வந்து ரொம்பவே எதுவுமே ஸ்நாக்ஸ் வாங்காதீங்க. ஏன்னா தீபாவளிக்கு நம்ம வீட்லேயே பண்ணுறோம் இல்லையா. ஸோ அதனால் அதை தவிர்த்துட்டு வேறு ஏதாச்சும் ரொம்ப முக்கியமான பொருள்லாம் அதை மட்டும் அனுப்புங்க அப்படின்னு. பட் ஸ்நாக்ஸும் பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாருக்குமே ஒவ்வொருத்தங்களுக்கு என்னென்ன ஃபேவரட்டோ அது மட்டும்தான் வந்து வாங்க சொல்லியிருக்கிறோம். ஸோ இது வந்துட்டு ரவுண்டு முறுக்கு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் நாகர்கோயிலில் 2 சிப்ஸ் ரொம்ப ரொம்ப பாப்புலராக இருக்கும். ஒன்று வந்துட்டு பனானா சிப்ஸ் அவங்க எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டாப்பியோக்கா சிப்ஸ், அந்த மரிச்சீனி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த கிழங்குல பண்ண சிப்ஸ் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பனானா சிப்ஸை விட வந்து ஒரு படி ஜாஸ்தியாகவே இருக்கும். நல்ல உப்பு, மிளகா பொடி இதெல்லாம் போட்டு தூவி கொடுப்பாங்க, கருவேப்பிலை, அதெல்லாம் நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அதில் வந்து 2 பேக்கெட். குல்லுடுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இஷ்டம். குல்லுடுக்கு பார்த்தீங்கன்னா சிப்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். பொட்டேட்டோ சிப்ஸாக இருக்கட்டும், ஸ்வீட் பொட்டேட்டோ சிப்ஸாக இருக்கட்டும், இந்த மரிச்சீனி கிழங்கு சிப்ஸாக இருக்கும், இல்லை வாழைக்காய் சிப்ஸ் இருக்கும். சிப்ஸ்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதில் வந்துட்டு 2 பேக்கெட். ஒரு ஈவினிங் டீ டைமில், நல்ல மழை பெய்கிற டைம்லலாம் ஒரு கப் காஃபியோ டீயோ வச்சுட்டு இந்த சிப்ஸ் சாப்பிட்டிங்கன்னா 2 பேக்கெட்டுமே காலி ஆயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இது பார்க்குறப்பவே சப்பு கொட்டும். ஸோ இது 2. அடுத்தால பார்த்தீங்கன்னா சக்கப்பழம் சிப்ஸு. ஸோ இது ஒன்று. அந்த அந்த வாழைக்காய் சிப்ஸு, அதுக்கப்புறம் வந்து மரிச்சீனி கிழங்கு சிப்ஸோடையே சக்கப்பழம் இருக்குது பார்த்தீங்களா. சக்கப்பழம்னா ஜாக் ஃப்ரூட் பழம், அது பலாப்பழம்ல பண்ண சிப்ஸ். இது எங்கள் ஊருக்கான ஐடென்டிட்டி இதெல்லாம். ஸோ இது ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம எப்படி பனானா சிப்ஸ் வாங்காமல் இருப்போம். ஸோ அதனால பனானா சிப்ஸ் கூட அனுப்பியிருக்கிறாங்க. எனக்கும் இருக்குது, தங்கச்சியும் இருக்கிறாளே, அவளும் போகிறப்போ எடுத்துகிட்டு போவா. ஸோ அதுக்காகவே ஒரு 4-5 பேக்கெட் மாதிரி அனுப்பியிருக்கிறாங்க. இதெல்லாம் இங்கே ஒன்று, அடுத்தால இங்கே ஒன்று இருக்குது. அடுத்தால பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் வந்து இந்த அது பேர் என்ன, வைன் ஷைன்ஸ் இருக்கும் இல்லையா, அது வந்து மண்ணில் பண்ணது வச்சுருப்பாங்க. ஸோ அது கேட்டிருக்கிறாரு. இங்கே இருக்குது. நம்ம நாகர்கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பாட்ரி செக்ஷன்ஸ் நிறைய, எங்கே போனாலும் நீங்கள் வந்துட்டு இந்த பாட்ரி சைட்ஸ் நிறைய பார்க்கலாம் ரோட் சைடில். அதுக்கப்புறம் தனித்தனி ஸ்டால்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. நான் இந்தியாவிலேருந்து வர்றப்பவே நான் இது வாங்கிட்டு வரணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு வந்துட்டு பேக்கில் வெயிட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது இன்னொன்று என்னென்னா, எனக்கு வந்து இது ஏதாச்சும் உடஞ்சிருமோ நம்ம கொண்டு போகிறதுல நினச்சி நான் வாங்கவே இல்லை. ஸோ இந்த தடவை ஆக்சுவலாக எனக்கு இதை எப்படி எடுக்கணும்னு தெரியல, பட் நான் சும்மா சாம்பிள் காட்டுறேன். வீட்டில் இது போடுறப்போ நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன், ஓகேவா. ஸோ நல்ல பெருசாகவே இருக்கும், நல்ல ஹெவி தாங்க, செம்ம ஹெவி தான். ஸோ இது ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. எனக்கு ஒன்று, அதுக்கப்புறம் தங்கச்சிக்கு ஒன்று. ஆக்சுவலாக நல்லா பெருசாகவே லாங்காக தான் இருக்குது. சின்ன சின்னதாக இருந்துட்டு லாங்காகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இதை கூட நல்ல பபிள் ரேப் பண்ணி தான் பேக்கேஜிங் சர்வீஸ்லேயே இந்த மாதிரி பொருள் எல்லாத்தையும் நல்லா பாருங்க, அவங்களாவே பபிள் ரேப் கவரில் எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, உடஞ்சிடக்கூடாதுன்னு. ஓகேவா, இது ஒன்று. அப்புறம் வந்து தங்கச்சி என்னமோ பூஜை ரூமில் போடுறதுக்காக மாலை ஏதோ கேட்டிருக்கிறாள். ஸோ அந்த மாலை ஒன்று. நெக்ஸ்ட் மணத்தக்காளி, இன்னொரு மணத்தக்காளி இருக்குது. அண்ட் லெவிஸ்டா காஃபியில் இன்னொரு லெவிஸ்டா காஃபி கூட போட்டிருக்கிறாங்க. ஸோ இது ஒன்று. அடுத்தால மஸ்கோத் அல்வா. எனக்கு அல்வா சுத்தமாகவே எனக்கும் பிடிக்காது, ஸ்ரீதருக்கும் பிடிக்காது. பட் இந்த மஸ்கோத் அல்வா வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால எனக்கு ஒரு பேக்கெட் மஸ்கோத் அல்வா, அப்புறம் என் தங்கச்சிக்கு ஒரு மஸ்கோத் அல்வா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய், ஸ்ரீதரோட ஃபேவரட் இது. ஸோ 2-3 பேக்கெட் கடலை மிட்டாய் அனுப்பியிருக்கிறாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு இது என்னதுன்னா, ஆக்சுவலாக இது என்னமோ சொல்லுவாங்க பேர், உப்பா என்னமோ, எனக்கு பேர் ஞாபகம் இல்லைங்க. கல்யாண வீட்டிலலாம் உப்பு வச்சதுக்கப்புறம் சைடில் வந்துட்டு இந்த ஸ்வீட்டு தான் வைப்பாங்க. ஸோ வாழைப்பழத்தில் ஏதோ பண்ணுற ஒரு ஸ்வீட் இது, எனக்கு பேர் மறந்து போச்சு. ஸோ அது ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. யாருக்காச்சும் இந்த பேர் ஞாபகம் இருக்குதுன்னா என்னன்னு சொல்லுங்கள். உப்பி சம்திங் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, பட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டில் இலையில பார்த்தீங்கன்னா இது நிறையெல்லாம் அப்படியே எடுத்து வைக்க மாட்டாங்க, நமக்கு கூட்டெல்லாம் வைப்போம்ல அந்த அளவுக்கு வைக்க மாட்டாங்க. சின்னதாக அந்த உப்பு பக்கத்தில் ஒரு இனிப்பு வைக்கிறமேன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 வைப்பாங்க. ஸோ அது ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. அடுத்தது எனக்கு டக்குன்னு பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கோடா. இது எனக்கு அவ்வளோ ஃபேவரட் கிடையாது, ஸ்ரீதர் சாப்பிடுவார் அவ்வளோதான். ஸோ அதனால் அவருக்காக ஒரு பாக்கெட் அனுப்பியிருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, 2 இருக்குது. ஐ திங்க் இது வந்துட்டு கேஷ்யூ நட் பக்கோடான்னு நினைக்கிறேன். ஆமாம், கேஷ்யூ நட் பக்கோடா தான் 2.
அடுத்தால ஸோ இந்த கவர்க்குள்ளாடி வந்து ஜாங்கிரி பேக்கிங் சர்வீசஸ் பாருங்க. ஸோ அந்த இதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த சிப் ஆயிடக்கூடாது, அந்த மணியெல்லாம் விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பபிள் ரேப் பண்ணியிருக்கிறாங்க. நான் இந்த மாதிரி ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் ஸ்வீட்ஸில் அதாச்சும் எண்ணெய் மக்கு இருக்கிறதோ இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது ஸ்மஜ் ஆகுறதோன்னு டவுட் இருக்கிறது எல்லாத்தையுமே அதையுமே நல்லா சீல் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க பாருங்க. ஸோ இதில் வந்துட்டு எனக்கு குட்டி ஜாங்கிரினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் குட்டி ஜாங்கிரி வாங்கியிருக்கிறாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் வந்து பொடி கேட்டிருந்தேன். ஒன்று வந்துட்டு எள்ளு பொடி, ஸ்ரீதருக்கு அதுக்கப்புறம் வந்து வித்யா அவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும் எள்ளு பொடினா. ஸோ எள்ளு பொடி திரிச்சு அது ஒரு பேக்கெட் கேட்டுக்கு. அப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேங்காய் பொடி, சாதத்தோடையோ இல்லாட்டா வந்துட்டு இட்லி தோசையோடையோ இந்த தேங்காய் பொடி வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கண்டிப்பாக வேணும். நம்ம அவசரத்தில் தோசை மாவு இருக்கும், சட்னி அரைக்கிறது ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கிறப்போ இந்த மாதிரி இந்த மிளகா பொடி எள்ளு பொடி இதெல்லாமே ரொம்பவே ஹெல்ப் ஆகும். ஸோ அதனால் நான் வந்து இது ரெண்டும் எனக்கு எப்படியா திரிச்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். ஸோ இது ரெண்டுமே வந்துருக்குது. அண்ட் இதை தவிர்த்துட்டு தங்கச்சிக்கு வந்து ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்காரர் ட்ரெஸ் அனுப்பியிருந்தாங்க. இதுக்கும் என்ன மாதிரியே ஆலியா கட் தான், பட் அது இன்னும் கொஞ்சம் லாங்காக இருக்கிற மாதிரியே அனுப்பியிருந்தாங்க. பட் இப்போ அது வந்து இந்த பாக்ஸ்குள்ளாடி இல்லை, அவள் தனியாக நேத்தனமும் பார்த்துட்டு இருந்தா, அதனால் மேலே ரூமில் இருக்குது. பட் தீபாவளி எனக்கு நம்ம டெஃபினட்டாக வீடியோ போட போகிறோம். ஸோ அதில் வந்துட்டு அது என்ன ட்ரெஸ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். எஸ், அவ்வளவுதான் நம்ம அம்மா அப்பா அனுப்பின பேக்கேஜ். ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம அந்த ஸ்வீட்டோட பேர் என்னன்னு சொல்லி எனக்கு அனுப்புங்க. எனக்கு இன்னும் வாயில இங்க வந்துருச்சு, பட் வெளியே வர மாட்டேங்குது. ஸோ எல்லாருக்கும் ஸ்ரீமஞ்சு vlog சார்பா அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. அண்ட் எஸ், இந்த வீடியோ இதோட நான் ஃபினிஷ் பண்றேன். நாளைக்கு உங்க எல்லாரையும் தீபாவளி வீடியோவில் நான் உங்களை மீட் பண்றேன். Until then, it's Manju saying bye bye. எல்லாருக்கும் மறுபடியும் ஹாப்பி தீபாவளி. டேக் கேர், ஸ்டே சேஃப்.